93 நாடுகளில் இதுவரைக்கும் தமிழ் படம் ரிலீஸ் ஆகாத நாடுகளில் முதல் முறையாக நம்ம விக்ரம் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்ல அமெரிக்கால மட்டும் 500 தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெருமைகள் எல்லாமே நம்முடைய கமல் சாரை சேரும், தமிழர்கள் சேரும், தமிழ்நாட்டுக்கு சேரும், இந்தியர்களை சேரும். உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? மிஸ்டர் விஜய் சேதுபதி கருப்பு கமலஹாசன் நினைப்பா உங்களுக்கு? கருப்பு கமலஹாசன் நினைப்பா உங்களுக்கு? ஓ கப்பா மௌன கருப்பு கமலஹாசன் தாயா. வெந்து தணிந்தது காடு கப்பா மௌன. விக்ரமுக்கு வணக்கத்தை போடு. தாகிடா தத்தி தா எப்படி விக்ரம் அந்த மாதிரி படம் இருக்குது. அதுவும் இல்லாமல் படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா டைலாக்கை விட அப்பமான அப்படி துப்பாக்கி சத்தம் வந்துகிட்டே இருக்குது. இந்த படம் உலகத்தரத்தில் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த பேன் இண்டியான்னு சொல்கிறாங்களே, இது வந்து பேன் உலகம் ஃபுல்லாக போகலாம் அந்த அளவுக்கு இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம விக்ரம் படம் பார்த்தீங்கன்னாக்கா 93 நாடுகளில் இது வரைக்கும் தமிழ் படம் ரிலீஸ் ஆகாத நாடுகளில் முதல் முறையாக நம்ம விக்ரம் படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லை அமெரிக்காவில் மட்டும் 500 தியேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெருமைகள் எல்லாமே நம்முடைய கமல் சாரை சேரும், தமிழர்கள் சேரும், தமிழ்நாட்டுக்கு சேரும், இந்தியர்களை சேரும். இப்படி ஒரு பெருமை கொடுத்துருக்க படம் தான் நம்ம விக்ரம் படம். அதுவும் இல்லாமல் ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் கமல் சார் படம் வந்திருக்கு. அதனால் எல்லாருமே வந்து இப்போ அவர் எப்படி நடிப்பார் அப்படின்னு பார்க்குறோம். அந்த நடிப்பு உங்கள் அப்பா அம்மாவை கொஞ்சம் கூட மாறவே இல்லை. அது நடிக்கவே இல்லை, அவர் வாழ்ந்து தான் இருக்கார். அந்த கேரக்டராகவே இருந்திருக்காரு. சூப்பராக நடிச்சிருக்காரு. கமல் சாரை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே வார்த்தைகளே இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஒரு கடல், அந்த கடலில் நான் வந்து கால் மட்டும் நினச்சிட்டு வராள். ஸோ கமல் சார் வாழ்த்த வயதில்லை வணங்குகிறேன். அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கீங்க. அப்புறம் இன்னொன்று மிஸ்டர் விஜய் சேதுபதி நீங்கள் உங்கள் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க சொல்லுங்க. உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க மிஸ்டர் விஜய் சேதுபதி? கருப்பு கமலஹாசன் நினைப்பா உங்களுக்கு? கருப்பு கமலஹாசன் நினைப்பா உங்களுக்கு? ஓ கப்பா மௌன கருப்பு கமலஹாசன் தாயா. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த அந்த தங்க பல்லு வச்சுட்டு அப்படின்னு அதெல்லாம் அப்படியே மிரட்டலாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த ஏதோ சாக்லேட் மாதிரி எடுத்து போட்டோன்னு அவர் அறியாமல் ஒரு எனர்ஜி வந்து அப்படின்றாரு. அது இல்லாமல் ஒரு ஷோல்டர் ஒரு மாதிரி தூக்கிட்டு அந்த நடக்கிறது. இதுக்கு முன்னாடி இந்த காற்று வாக்கில் ஒரு காதல் வரைக்கும் அது வேறு சேதுபதி. இதுக்கப்புறம் வந்து கருப்பு கமலஹாசன் அந்த மாதிரி ஒரு பேர் எடுத்து வச்சுருக்காரு இந்த படத்தில். தயவு செய்து இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர்கள் அவர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள், இனி வரும் படங்களில் என் பங்காளி விஜய் சேதுபதி அவர்களுக்கு கருப்பு கமலஹாசன் என்று பேரை போடுங்க, சரிங்களா? இனிமேல் விஜய் சேதுபதி என்றால் அது கருப்பு கமலஹாசன், கமலஹாசன் என்றால் கருப்பு கமலஹாசன் என்றால் அது விஜய் சேதுபதி. அப்படி ஒரு சிங்க்லர் நம்ம படம் பார்க்கும்போதே நம்ம கலரை வச்சு தான் தெரிஞ்சுக்கணும். ஓஹோ இவர் தான்ப்பா விஜய் சேதுபதி போல், இவர் தான் கமல் சார் போல் அப்படின்னு. அந்த அளவுக்கு நடிப்பை வந்து பின்னிருக்கிறாரு. இன்னொன்று நான் உங்களை கேட்குறேன், என் பங்காளி விஜய் சேதுபதி அவர்களே, கருப்பு கமலஹாசன் அவர்களே, நீங்கள் உங்கள் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? தமிழ் சினிமாவையும் இல்லை இந்திய சினிமாவையும் உலக சினிமாவையே ஒரு ரவுண்டு நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? பாருங்கய்யா, அதுக்கு ஒர்த்தான ஆள் நீங்கள். அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைத்தது மிகப்பெரிய பெருமை, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு படத்தையும் கொடுத்த இயக்குனர் அவர்களுக்கும் என் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் அருமையாக இருக்குது, பெருமையாக இருக்குது, ஒவ்வொரு கேரக்டரும் பொருத்தமாக இருக்குது. இந்த படத்தில் நான் நடிக்கலையான்னு வருத்தமாக இருக்குது. இந்த படத்தில் வந்து நான் நடிக்க வேண்டியது. இந்த படத்தில் மேனேஜர் வந்து நம்ம சாமிநாதன் சாருக்கு நான் எப்போ ஃபோன் பண்ணலாம், கூலண்ணா அடுத்த ஷெட்யூலில் நீங்கள் நடிக்கிறீங்க, கூலண்ணா அடுத்த ஷெட்யூல் நடிக்கிறேன், இப்படியே சொல்லிகிட்டு இருந்தார். நேற்று நான் ஃபோன் பண்ணேன், சரி டிக்கெட் எதுவும் கொடுப்பாரு அப்படின்ட்டு. சார் வணக்கம் சார், சாமிநாதன் சார், கூலண்ணா அடுத்த ஷெட்யூலில் நீங்கள் நடிக்கிறீங்க அப்படின்னாரு. சார் படம் நாளைக்கு ரிலீஸ் சார் அப்படின்னு. ஐயோ அண்ணா மறந்துட்டேண்ணா அப்படின்னாரு. ஸோ அந்தளவுக்கு என் மேலே வந்து அவ்வளோ ஒரு ஈடுபாடு உள்ளவர். அதுவும் இல்லாமல் ஒரு கேரக்டருமே இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி இருந்தால் நல்லாயிருக்குன்னு லோகேஷ் கனகராஜ் சார் முடிவு பண்ணியிருப்பார் போல். எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபைட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்பு அறிவு அவங்க வந்து ஆங்கில படத்துக்கு நிகராக இந்த படத்தில் ஃபைட் வச்சுருக்காங்க. ஒரு குத்தம் நம்ம முகத்தில் விழுற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி ஃபைட் இருக்குது. அதே மாதிரி சூர்யா சார், இப்போ அந்த சூர்யா சார் இதில் நடிச்சிருக்காருன்றது வெளியில் தெரிஞ்சதுனால நம்ம அவர் எப்போ வருவார் உங்கள் கேமரா இது எப்போ வருவாருன்னு, இது உங்கள் கேமராவா? எப்போ வருவார் உங்கள் கேமராவா? எப்போ வருவார்? அது இல்லாமல்
அந்த கிளைமேக்ஸில் அவர் சூர்யா சார் வந்தவொடனே ஆடியன்ஸு இப்போ இதில் யார் யார் இதுமா ரசிகர்கள் உள்ளே இருந்தால் கமல் சார் ரசிகர்கள், கருப்பு கமலஹாசன் ரசிகர்கள், பகத் பாசில் ரசிகர்கள், கூல் சுரேஷோட ரசிகர்கள், இவங்க எல்லாருமே ரெடியாக நிற்கிறாங்க எப்போ சூர்யா சார் வருவார்னு. அப்படி முதுகுலாம் அப்படி காமிச்ச உடனே அப்படியே தேட்டரே சும்மா ஏதோ என்ன எர்த்துக்குயிக்கா இங்கிலீஷில் சொல்லுவாங்களே ஒரு பூகம்பம் வந்த மாதிரி அப்படி அப்படியே ஊஸ் பம்புனா அது மயிறு நட்டுக்கிறது அது இல்லை. எடுத்து போய்க்கினா பூகம்பம் அந்த மாதிரி ஒரு அதிர்ச்சி வந்த மாதிரி எல்லோரும் ஓய்னு கத்துறாங்க. அப்படி ஒரு அந்த முதுகை காட்டினதுக்கு அப்படி ஒரு இதுவாக இருந்துச்சு. அதனால் ஒரு கேரக்டருமே வந்து நல்லா செலக்ட் பண்ணியிருக்காரு. முக்கியமாக இதில் வந்து சூர்யா சாருக்கு வந்து தாடி சூப்பராக இருக்குது, நல்லா சூப்பராக வச்சுருக்கீங்க சூர்யா சார். உங்களுடைய தாடிக்கு எந்த தணிந்தது காடு, சூர்யாவோட தாடிக்கு வணக்கத்தை நல்லா அருமையாக இருக்குது. படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பக்கத்து ஏற்கனவே சூப்பரான நடிகர், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த படத்தில் அருமையாக நடிச்சிருக்காரு. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக அவர் தான், பகத் பாசில் தான். எனக்கே ஒரு இடத்துல வந்து இவர் தான் ஹீரோவா அப்படின்னு ஒரு இங்கிலீஷ்னா சொல்லுவாங்க இன்வெஸ்டிகேஷனா, அந்த துப்பறிவாளராக வராரு. நல்லா இது அப்படின்னு என்னப்பா இல்லை நிறையா இங்கிலீஷ் வருது, என்ன பண்ணுறது, எனக்கு இங்கிலீஷ் தெரியலையே. எங்கள் அப்பா இங்கிலீஷ் இல்லை, ஐ மீன் வெள்ளைக்காரன் இல்லை, எங்கள் அம்மாவும் வெள்ளைக்காரி இல்லை. அதனால் நான் தமிழனுக்கு பிறந்தாலும் எனக்கு தமிழ் தான் வருது. அருமையான படம் சரிங்களா. இல்லை ஒரு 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 கனெக்ஷன் இருக்குது அதில், ஒரு அதுக்கும் இதுக்கும் கனெக்ஷன். நான் எல்லாமே சொல்லிட்டாக்க படம் பார்க்கறதுக்கு ஒரு இது இல்லாமல் போயிடும். சூப்பர், அதில் பாதி பாட்டு தான் வருது. பத்தில் ஹீரோவோட ஹீரோ இல்லை அதுதான் கரெக்டு, அதான் கரெக்ட். ஏன்னா நம்ம படம் பார்க்க தான் வந்திருக்கோம், பாட்டு பார்க்கறதுக்கு இல்லை. பாட்டு பார்க்க வரணுன்னா உங்களை மாதிரி தெய்வத்தை பார்த்தாக்க அதில் பாட்டு வரும். என்ன சொல்கிறீங்க, படம் பார்க்க தான் வந்திருக்கோம். அதனால் கரெக்டாக பாதி பாட்டு மட்டும் போட்டிருக்காங்க. அது ஹீரோ இன்ட்ரடக்ஷனு, அதனால் நல்லா பிரமாதமாக இருக்குது சரிங்களா. சில டைலாக்லாம் வருது, அரசியல் சம்மந்தமான இதெல்லாம் வருது, நல்லாயிருக்கு. அது படம் பார்க்கும்போது அரசியல் சம்மந்தப்பட்ட மாதிரி தெரியாது, கருத்து சொல்லியிருக்காரு. படம் பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்க சரிங்களா. அது எல்லா இடத்துலையும் உள்ளதாப்பா. அது இப்போ நான் உள்ளே கூட உட்கார போகும்போது என் சீட்டில் இன்னொருத்தர் உட்காந்துரு, சார் இது என் சீட்டு சார்னு சொல்லி டிக்கெட்டை காமிச்சா அப்படியா அப்படின்னு தள்ளி உடனே அவர் விலகி போயிட்டார். இதை வச்சு அவரோட இடத்த நான் வாங்கிட்டேன்னு சொல்ல முடியுமா? அப்படிலாம் இல்லை. அவங்களுக்கு என்ன எழுதியிருக்கோ அதுதான். உள்ள 1000 ரசிகர்கள் விட்டோம், வெளியே உங்களுக்காக யூடியூப் ரசிகர்கள் நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இல்லை அதுதான், நான் இப்போ தற்சமயம் என்னை வாழ வைத்து கொண்டு இருப்பது நீங்கள் தான், யூடியூப் சேனல் தான், நண்பர்கள் தான் சரிங்களா. உண்மையிலேயே எல்லாம் இதெல்லாம் நல்லா சொல்கிறீங்கப்பா. என்ன எதனா அவார்டு ஃபங்க்ஷன் வச்சாக்க அப்போ கூப்பிட்றதில்ல. எந்த நடிகர் நீங்கள் பேட்டி கேட்டாக்கா உங்களுக்கு பேட்டி கொடுக்க மாட்டாங்களோ, எந்த நடிகை உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களோ அவங்கள கூப்பிட்டு தான் பின்னாடி 4 பவுன்சர் வச்சு என்ன அப்படி தானே நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கப்பா. என்கிட்ட வந்து இன்டர்வியூ வேணும்னு கேட்குறீங்களா, நீங்கள் வந்து அவார்டு ஃபங்க்ஷன் வைக்கணும், அப்போ கூப்பிட்டு கொடுக்கணுமா இல்லையா? ஒரு கலைஞனுக்கு அதில் தான் பெருமை, புரியுதுங்களா. ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடமா வா மச்சான் ஓடுறான்னு கைத்தட்டி சப்போர்ட் பண்ணுறான்ல, அப்போ தான் அவனுக்கு இன்னமும் ஓடணும்னு தோணும். இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட வந்து கேட்குறீங்க, இன்னும் கண்டென்ட் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பேசுங்க அப்படின்றீங்கள, தொண்டை வலிக்க பேசுகிறேன்ல, அதை நீங்கள் அங்கே யோசிக்கணும்ல. உங்கள் மேலதிகாரிகள் மறந்துட்டா கூட நீங்கள் சொல்லணுமா இல்லையா? வாயில் சொல்லாதீங்கப்பா, செயலில் காட்டுங்க, புரியுதுங்களா. இன்றைக்கி எவ்வளோ யூடியூப் சேனலு என்கிட்ட வந்து பேட்டி வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் அவார்டு கொடுக்கும்போது யார் உங்கள் சேனலுக்கு பேட்டி கொடுக்கலையோ அவங்கள்ட்ட தான் போய் அவார்டை கொடுத்து பேட்டி எடுக்கிறது. கரெக்டாக இல்லையா? நீங்கள் அவார்டு கொடுத்தது கூட பேட்டி வராது. உண்மையா இல்லையாப்பா? உங்கள் இதில் வருதான்னு பார்க்குறேன். இதை வந்து நான் வந்து ஏதோ கோபமாக அப்படிலாம் சொல்ல, என் மனசில் உள்ள சொல்கிறேன். இந்த நாக்கு உண்மையை மட்டும்தான் பேசும், புரியுதுங்களா. என் தாய் தப்ப என்னை அப்படி தான் வளர்த்துருக்காங்க, புரியுதா. என்னோடய வளர்ப்பு அப்படி, டிஆரோட வளர்ப்பு, எஸ்டிஆரோட உடன் பிறப்பு, இதற்கு யாரும் தெரிவிக்க முடியாத மறுப்பு, கை தட்ட வேண்டியது உங்கள் பொறுப்பு. படத்துக்கு அப்பாற்பட்டது இல்லைப்பா. நான் வந்து என்னோட குருநாதர் அவர், புரியுதுங்களா. சினிமாவுக்கு மட்டுமல்ல எல்லா விஷயத்துலையுமே எனக்கு சில இந்த கருத்துக்கெல்லாம் சொல்லி, கூழு இப்படி இருக்கணும், கூழு அப்படி இருக்கணும், கூழு இப்படி பேசணும் அப்படி பேசணும். நான் சமீபத்தில் சில இதிலெல்லாம் நான் பேசும்போது கூட அதெல்லாம் கூட அவர் பார்த்துட்டே, கூழு நம்ம அந்த இடத்துல எமோஷனல் ஆகக்கூடாது, இப்படி தான் பேசணும் அப்படி தான் பேசணும் அப்படிலாம் சில நல்ல கருத்துக்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. ஒரு தந்தை வந்து பையனுக்கு என்னென்ன கருத்துக்கள் சொல்லணுமோ அந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்தா என்னை வளர்த்துருக்காரு. அதனால் என்னோடய வளர்ப்பு அவரை ஃபாலோ பண்ணுறது தான் சரிங்களா. அதுவும் இல்லாமல் இப்போ டிஆர் சார் வந்து நல்லா அருமையாக இருக்கிறாரு, நல்லா வாக்கிங் போகிறாரு, நல்லா சாப்பிட்றாரு,
இப்போ வெளிநாட்டுக்கு போய் ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வர போகிறாங்க. ஒன்றும் தப்பான ஆப்ரேஷனு அப்படி இப்படிலாம் அதுவும் இல்லை, நல்லா ஆரோக்கியமாக இருக்கார். தயவு செய்து நீங்கள் எல்லோரும் என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள், என் தலைவன் டிஆர் சாருக்கு எல்லோரும் கொஞ்சம் ப்ரே பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நீங்களாம் வந்து ஏதோ ஒரு மனசுக்கு கஷ்டத்தில் இருந்தீங்கனாக்கா நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா டிஆர் சாரோட வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு 100 குளுக்கோஸ் சாப்பிட்ட மாதிரி உங்களுக்கே ஒரு எனர்ஜி வரும் இல்லையா? அதனால் நீங்கள் எல்லோரும் தயவு செஞ்சு டிஆர் சார் நல்ல குணமாக தான் இருக்கார், இருந்தாலும் அவங்க பிரார்த்தனையாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்க, சரிங்களா? நன்றி. வெந்து தணிந்தது காடு, கொப்ப மௌன விக்ரமுக்கு வணக்கத்தை போடு. ஐ லவ் யூ ஆல்.